வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜிவி. வெல்கம் பேக் டு அவர் சேனல் சவுண்ட் குக்கர். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கிராமத்து ஸ்டைலில் அரைச்சி வச்ச செட்டிநாடு சிக்கன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதில் மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்போவே வறுத்து அப்போவே அரைச்சி நல்லா கமன்னு சட்டியில் செஞ்சுருக்கோங்க. இது சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அப்படியே நாக்கில் ஒட்டிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வறுக்க தேவையான பொருள்லாம் சேர்த்து வதக்கி வச்சுக்கலாங்க. நான் 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, இது மூணுத்தையும் முதல்ல போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். இந்த பொருள் நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா இந்த கரம் மசாலாவுக்கு தேவையான பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லாம் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போடும்போது குழம்பு இன்னுமே நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட ஒரு 5-6 காஞ்ச மிளகா அதுவும் நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தனியாவும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் ஒரு 7 முந்திரி எடுத்துருக்கேங்க. நீங்கள் முந்திரி வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதோட துருவி வச்ச தேங்காய், ஒரு கிண்ண அளவு துருவி வச்ச தேங்காய் அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா செவந்து வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் குழம்பு கொதித்தோடனே இந்த மசாலா அரைச்சி ஊற்றும்போது ஒரு வாசனை வரும் பாருங்கள். அப்பா, வீடு கமன்னு மணக்கோங்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இது ஆறட்டும், எடுத்து ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி எடுத்துக்கலாம். சட்டியில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பட்டை கிராம்பெலாம் நம்ம வதக்கிட்டதுனால சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதோட 3 வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சவுண்ட் குக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே தக்காளி சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்கக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போடுறதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க. இதோட 2 தக்காளி, பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வந்த உடனே மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேங்க. எல்லாம் சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். அந்த பச்சை வாசனைலாம் அந்த எண்ணெயிலே முக்கால்வாசி இது பாருங்கள், அந்த நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலாவை வேக விடுங்க. மசாலா நல்லா வெந்து வந்த உடனே நான் ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேங்க. அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணி நல்லா கிளறி கொடுங்க. சிக்கனும் அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நம்ம நார்மலாக சிக்கன் குழம்பு வைக்கிறத விட வித்தியாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சு ஊற்றிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக செம்மையாக இருக்கும். அந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சிக்கனை கிளறி கொடுங்க. அந்த மசாலா நல்லா இதாகிற மாதிரி கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுடுங்க. நான் நல்லா கொதித்து சிம்மில் வச்சுட்டேங்க. இதோட கடைசியாக நம்ம அரைச்சி அந்த வதக்கி வச்ச மசாலா இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து கிளறி கொடுங்க. அவ்வளோதாங்க. இந்த நேரத்தில் செம்மையாக நாக்கே ஊறுற அளவுக்கு ஸ்மெல் வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். செம்ம எம்மியாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. இது சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை தோசை, இட்லி, சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிருச்சு. கடைசியாக கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து அதை சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சவுண்ட் குக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.